வெல்கம் டு லாக்ஸி கலம்பம். இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறது ஒரு சிம்பிளான சூப் உண்டு, சிக்கன் அண்ட் ஸ்வீட் கார்ன் சூப். இதுக்கு தேவையான சாமான்கள் எலும்பில்லாத சிக்கன் துண்டு, பிரஸ்ட் துண்டுனாலும் இல்லது எலும்பில்லாத துண்டு, சதத்துண்டு, ஸ்வீட் கார்ன் இங்கே பாருங்க அவிச்சு அதை கையால் உருத்தி வச்சுருக்கிறேன், 2 முட்டை, மிளகு, கார்ன்ஃப்ளவர், இவ்வளோ தான் தேவையான சாமான். அதாவது இது சோளம்மா தேவையான சாமான் இவ்வளோ தான். நான் எப்படி செய்கிறேன்னு முதல் சிக்கனை நாங்கள் சின்ன சின்ன துண்டாக அளவாக வெட்ட போகிறோம். இப்போ சின்ன சின்ன துண்டாக இந்த சிக்கனில் வெட்டி போட்டேன். நான் இதுக்குள்ளே போட்டு இதுக்குள்ளே தண்ணியும் 3 கப் தண்ணி விட போகிறேன். ஏண்டா 6 பேருக்கு அளவான சூப்பு இப்போ காய்ச்சிட போகிறேன். 3 கிளாஸ் தண்ணி விடுறேன். இப்போ நாங்கள் சிக்கனை சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டுட்டோம். அடுத்த மெயின் சாமான் மிளகு. நான் 3 கரண்டி மிளகு போடுறேன். ஏனென்றால் இது தடிமன், இருமன், காய்ச்சல் எல்லா நேரத்துலேயும் இதை குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் நான் இனிமேல் இந்த மிளகை இதுக்குள்ளே இடித்து போட்டு போட போகிறேன். இப்போ நாங்கள் மிளகு இடித்து போட்டோம். 3 கரண்டி மிளகு போட்ட நாங்கள் அந்த மிளகையும் இடித்து போட்டுட்டு நாங்கள் அடுப்பை போட்டு சால்ட் போட போகிறோம். இதில் சீ சால்ட் தான் போட போகிறோம். இப்போ சிக்கன் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நாங்கள் சிக்கனும் மிளகும் போட்டு மிளகும் உப்பும் போட்டு அவிஞ்சு கொண்டு வர கரண்டியாக நீங்கள் விட தேவையில்லை. ஒரு 4-5 மினிட்ஸ் அவிஞ்சு கொண்டு வர இந்த ஸ்வீட் கோனை இதுக்குள்ளே கொட்ட போகிறோம். நாங்கள் அவிச்சு போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஸ்வீட் கோனை கொட்ட போகிறோம். கொட்டி போட்டு திரும்ப நாங்கள் ஒருக்கா அவிய விடுவோம். இப்போ சிக்கனும் ஸ்வீட் கோனும் அவிஞ்சிட்டுது. 2 நிமிஷம் தான் விட்டேன் நான் அவிய விட்டுட்டு. அடுத்தது நாங்கள் விட போகிறது கார்ன்ஃப்ளவர், சோளம்மா ஒரு 3 கரண்டி எடுக்க போகிறேன். சோளம்மா ஒரு 3 கரண்டி நான் இதில் போட்டு சோளமாவை கரைக்க போகிறேன். எப்பவும் சோளமா பச்சை தண்ணிலாம் கரைக்கணும். கூல் வாட்டரில், ஹாட் வாட்டரில் கரைச்சிடாதீங்கோ, கூல் வாட்டர்லாம் கரைக்கணும். இப்போ சோளமாவை நல்லா கட்டி இல்லாமல் நாங்கள் கரைச்சி போட்டு இதுக்குள்ளே இப்போ விட போகிறோம். இதுக்குள்ளே விட்டுட்டேன் நாங்கள் சோளமாவை. உங்களுக்கு சோளம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க இல்லையாடா? இப்போ மேலத்தைய நாடுகளில் எல்லாம் சோளம் டின்னில் வரும். ஆனால் நான் ஃப்ரெஷ் சோளம் தான் அவிச்சு போட்டு உருத்தி போட்டு போட்டேன். அடுத்தது நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுக்குள்ள முட்டை விட போகிறோம். எல்லாம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டது. அடுத்தது நாங்கள் முட்டை விட போகிறோம். முட்டை என்ன செய்ய போகிறோம், 2 முட்டை விட போகிறோம். அதில் ஒரு முட்டையை நான் நல்லா அடித்து தூளாக்கி போட்டு விட போகிறேன். நான் அடித்த முட்டையை அந்த ஒன்று அடித்தனால் அந்த முட்டையை இதுக்குள்ள இப்போ நாங்கள் விடுறோம். அடித்த ஒரு முட்டையை நாங்கள் விடுறோம். நல்லா நூலாக அடித்து போட்டு விடுறோம். மற்ற முட்டையை நான் முழுசாக விட போகிறேன். முழுசாண்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட போகிறேன் பாருங்க. உங்களோட சிக்கன் அண்ட் ஸ்வீட் கார்ன் சூப் ரெடி. உண்மையாக இது ஒரு சைனீஸ் ஸ்டைல் தான். நல்ல தடிமன், இருமல், காய்ச்சல் இருக்கிற நேரம் சாப்பிட விருப்பம் வராது. நாங்கள் இதை குடிக்க நல்லா இருக்கும். ஆனால் நல்ல மிளகு போடணும் நிறைய. நீங்கள் குடித்து பார்த்து டேஸ்ட்டு உங்களுக்கு மிளகு உரைக்கலையேண்டா என்ன நீங்கள் கொஞ்சம் மிளகுத்தூள் போடலாம். நான் இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் போட போகிறேன். கொஞ்சம் எனக்கு இல்லை, கொஞ்சம் மிளகுத்தூள் இதுக்குள்ளே போட போகிறேன். குடிக்க நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் போட்டு கொடுக்கலாம். இப்போ நாங்கள் காய்ச்சி முடிஞ்சுது. டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உரைக்கையிலேயே மிளகு போடுங்க, உப்பு கொஞ்சம் சர்வ் பண்ணிக்க. நீங்கள் எப்படியும்
இதுகள் போடத்தான் வேணும். கொஞ்சம் கொஞ்சம் உப்பும் மிளகுத்தூளும் மேலால் போட்டுட்டு கொஞ்சம் சோய் சாஸ் விடுங்கோ. சோய் சாஸ் விட்டால் தான் இதில் கொஞ்சம் சாய் சாஸ் விட்டு கொடுங்க பிள்ளைகளுக்கு குடிக்க வேண்டாம். இந்த பிள்ளைகளும் விரும்பி குடிப்பினா. ரைட், இன்றைக்கு எங்கட சிக்கன் அண்ட் ஸ்வீட் கார்ன் சூப் வந்து ரெடி. நீங்கள் குடிச்சு பார்க்கலாம். அடுத்த முறை இன்னொரு புது ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.